கோத்ரெஜ் ஏர் கண்டிஷனர்கள் மூலம் ஒரு ஃப்ரீ கூலிங் 5 வருட விரிவான உத்தரவாதத்துடன். அதனால்தான் இது உண்மையான நேர்மையான சலுகையாக இருக்கிறது. பெரும்பாலான உத்தரவாத சலுகைகளில் 1 வருடத்திற்கு பிறகு கட்டாய கட்டணம் வசூலிக்கக்கூடிய வருடாந்திர பராமரிப்பு சேவைகள் உள்ளடங்கியிருக்கும். தடையற்ற சீரான குளிரூட்டிக்காக இந்த பராமரிப்பு சேவைகளை தேர்வு செய்ய நாங்கள் உங்களை ஊக்குவிக்கிறோம். ஆனால் நாங்கள் அதை கட்டாயமாக்கவில்லை. உங்கள் வசதிக்கேற்ப அதை விருப்பத் தேர்வாக வழங்குகிறோம். மற்ற உத்தரவாதங்களுடன் கேஸ் லீக்கிற்கு கட்டணம் செலுத்துவது வழக்கமானதுதான், அதுவும் குறிப்பாக 1 வருடத்திற்கு பிறகு. ஆனால் கோத்ரெஜ் வழங்கும் நேர்மையான உத்தரவாதத்தில் 5 வருடங்களுக்கு கேஸ் சார்ஜிங் கட்டணம் இல்லாமல் செய்யப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு கோடை காலத்திலும் உங்களுக்கு தடையில்லாத கூலிங் கிடைக்கிறது. இது உண்மையான மாற்றம்தான். பல உத்தரவாதங்கள் ரிமோட் பிரச்சனைகளை கவர் செய்யாது. ஆனால் கோத்ரெஜ் வழங்கும் நேர்மையான உத்தரவாதத்தில் அரிதான சந்தர்ப்பங்களில் ரிமோட், ஃபேன் பிளேடுகள் மற்றும் இதர பிளாஸ்டிக் பொருட்கள் சேதமடைந்தால் அது இலவசமாக மாற்றித் தரப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக பதிவு செயல்முறைகள் இல்லை. ஆனால் பல உத்தரவாதங்கள் தயாரிப்பு மற்றும் நுகர்வோர் பதிவுகளை கட்டாயப்படுத்துகின்றன. அதை நாங்கள் உங்களுக்கு விருப்பத் தேர்வாக மாற்றியிருக்கிறோம். மேலும் கடினமான நிபந்தனைகள் இல்லாமல் உத்தரவாதத்தை வழங்குகிறோம். மற்ற உத்தரவாதங்களில் லேபர் கட்டணங்களை கட்டாயமாக செலுத்த வேண்டும். ஆனால் கோத்ரெஜ் வழங்கும் சலுகைகளில் நீங்களாகவே தயாரிப்பு நிறுவியிருந்தாலும் கூட மறு நிறுவல் அல்லது ஒவ்வொரு முறை ரிப்பேர் செய்ய வருவதற்கு கட்டணமில்லை. அதனால்தான் கோத்ரெஜ் வழங்கும் ஏசிக்கான விரிவான 5 வருட உத்தரவாதத்தில் உண்மையில் எந்த மறைக்கப்பட்ட கட்டணமில்லை.